நீமோ அப்படின்னு சொல்லி ஒரு கார்ட்டூன் ஷோ போகுது, ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கார்ட்டூன் ஷோவில் வந்து ஃபிஷ் தான் வந்து மெயின் கேரக்டராக இருக்கும். ஸோ ஃபிஷ் அப்படின்னாலே அது ஃபுல்லாக அண்டர் வாட்டரில் தான் வந்து அண்டர் வாட்டரில் நடக்கிற மாதிரியான ஸ்டோரிஸ் தான் இருக்கும். ஸோ இந்த நீமோ அப்படின்ற கார்ட்டூனுக்கு வந்து சவுண்ட் டிசைனர் இருப்பார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு ரியலிஸ்டிக்கான சவுண்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ரியலாகவே அண்டர் வாட்டருக்குள்ளே அவர் போய் அந்த அண்டர் வாட்டரில் உள்ள சவுண்ட் எஃபெக்ட்ஸு சவுண்டெல்லாம் ரியலாக எப்படி இருக்குது அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கார்ட்டூனுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த வாட்டரோட ரியல் அண்டர் வாட்டரோட சவுண்ட் எஃபெக்ட் வந்து கிடைக்கும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றதுக்காக அவர் இந்த எஃபெக்டை போட்டிருக்காரு.